ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து நம்ம பன்னீர் வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், ஒரு செட் ஆஃப் பன்னீர். எனக்கு அப்படியே டெம்ப்ட் ஆகுது இந்த சிக்கனு. ஆனால் சரியான கிளைமேட், பீக்கு. ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வந்து ரெசார்ட் எடுத்திருந்தோம். ஸோ அந்த ரெசார்ட்டோட வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த ரெசார்ட்டில் வந்து நம்ம வந்து ஃபயர் கேம்ப் ரெடி பண்ணிகிட்ருக்கோம் அண்ட் பார்பிக்யூ ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஃபயர் கேம்ப் வந்து நம்மளுக்கு அந்த டேக் கேர் பண்ணாங்களா ஒருத்தவங்க மார்னிங்கு, அவங்களோட வீட்டில் இருக்கார் அவர். ஆனால் ஹஸ்பண்ட் தானேன்னா அவங்களோட ஹஸ்பண்ட் அவர். ஸோ அவர் தான் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாரு. ஸோ பாருங்கள், கஷ்டப்பட்டு அவர் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப நேரமாக எங்களுக்காக வெயிட் பண்ணியிருந்தாரு. நாங்களே இப்போ தான் வந்தோம். ஸோ இப்போ தான் பற்ற வைக்கிறாரு. நாங்கள் பாருங்கள், கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய குச்சா ஹைட்டாக வச்சுருக்காரு. ஸோ நம்மளுக்காக கஷ்டப்பட்டு அண்ணன் தான் வந்து ஃபயர் கேம்பிங் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. இது என்னன்னா ஒரு 2 ஹவர் ஆகுமாண்ணா ரெடியாக? ஏரிய ஆரம்பிக்க 1 மணி நேரம் ஆகும். 1 மணி நேரம் ஆகுமா? எக்யூப்டஸ் ஆயிலோட மரமா இது? ஓ, அந்த எக்யூப்டஸ் ஆயில்லாம் வரும்ல, அதோட மரம் தான் இதான். ஸோ அதை தான் இவங்க வந்து பற்ற வைக்கிறாங்க. ஸோ மூலிகை மரமா? ஆமாம். இப்பயே சரியான கிளைமேட். ஆனால் சரியாக குளிருது எங்களுக்கு. அண்ணனை பாருங்க, இந்த குளிரில் ஷார்ட்ஸ்லாம் போட்டு தில்லாக நிற்கிறாரு பாருங்க. சிக்கன்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு அண்ட் பன்னீர், கார்ன் எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ ரெடியாக வந்தோடனே நான் உங்களுக்கு எல்லாத்தையும் ஷோ பண்ணுறேன். ஸோ நம்ம வந்து பார்பிக்யூ ரெடி பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். நம்ம என்னென்ன ரெடி பண்ணியிருக்கோன்னா, சிக்கன் வந்து தந்தூரி பண்ண போகிறோம் அண்ட் பன்னீர் வந்து இது தந்தூரி பண்ண போகிறோம் அண்ட் கார்ன் வந்து லைட்டாக மேலே மசாலாஸ் போட்டு இதில் வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சின்னதாக ஒரு பார்பிக்யூ செட்டப் தான், ஆனால் சரியான அனல் வருது இதில். ஸோ இங்கே பாருங்களேன், இங்கே எவ்வளோ கொட்டி வச்சுருக்காங்க இங்கே அவங்க. இதெல்லாம் அவங்களே நம்மளுக்கு வந்து செட்டப் பண்ணி கொடுத்தது. ஸோ இங்கே பாருங்கள். ஸோ நம்ம கார்னை பாருங்களேன், இங்கே லைட்டாக இப்போ தான் ரோஸ்ட் ஆகினே வருது. ஸோ மசாலாஸாக நெக்ஸ்ட்டு பன்னீர் போடணும், நெக்ஸ்ட்டு சிக்கன்லாம் போடணும். ஸோ வெயிட் பண்ணுங்கள், நம்ம எல்லாத்தையும் போட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஒரு சைடு கேம்ப்ஃபயர் வேறு செம்மையாக எரிஞ்சிட்ருக்கு, அதில் போய் உட்காந்துட்டு ஜம்முன்னு சாப்பிட்லாம். முக்கியமாக நான் ஒரு விஷயம் ஒன்று உங்களுக்கு சொல்லணும். சரியான காத்துடும். அங்கே பாடுறா. அவ்வளோதான். ஸோ சரியான காற்று. ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் ஒரு 3 to 4 செகண்ட்ஸ் கிட்ட செம்ம காற்று. அப்பா, செம்மையாக இருந்தது அண்ட் சரியான கிளைமேட் இப்போது. ஸோ பார்பிக்யூ செட்டப்பில் வந்து நான் குளிர் காஞ்சிட்ருக்கேன், அவங்களாம் அங்கே ஃபயர் கேம்ப்லேருந்து குளிர் காஞ்சிட்ருக்காங்க. ஒரு முக்கியமான விஷயம் நான் உங்களுக்கு சொல்லணும். இந்த ரெசார்ட்டில் வந்து நீங்கள் ஃபயர் கேம்ப் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்க வந்து ஒரு பெரிய ஸ்பீக்கர் வச்சுருக்காங்க. அந்த ஸ்பீக்கர் வந்து உங்களுக்கு ஒரே நிமிஷம் இருங்க, நான் ஸ்பீக்கர் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த ஸ்பீக்கர் வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஸ்பீக்கரில் நீங்கள் பாட்டு கேட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு இது பண்ணுற மாதிரி ஒரு ஃபெசிலிட்டியாக இருக்குது. நீங்கள் வரும்போதே வந்து தூக்கிட்டு வர பிரச்சனைலாம் இருக்காது. இவங்களே இதை ப்ரொவைட் பண்ணி கொடுத்துறாங்க. இது வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் கொடுக்குறாங்க. யூஸ் பண்ணிவிட்டு திரும்பி நீங்கள் பத்திரமா எப்படி கொடுத்தாங்களோ அப்படியே ரிட்டர்ன் பண்ணிவிட்டு போயிடணும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பன்னீர் ரெடி பண்ணலாம். வெயிட் பண்ணுங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்னேகாவும் ஹாரிகாவும் வந்து பன்னீர் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், என்ன ரிக்கா பண்ணுற? கேப்சிகம், yellow capsicum, green capsicum, onion and பன்னீர் வச்சிருக்கோம். அப்ப கேரட் இல்ல? கேரட். ஆமா, கேரட் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்போ பன்னீர் வச்சிருக்கோம். அங்கே பாருங்க, நம்ம கார்னும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை டேஸ்ட் பண்ண வேண்டியதான் இப்போ. இந்த வர டாடி பன்னீர் வச்சிட்ருக்கேன். இங்கேருந்து பார்க்கலாம். வியூ சூப்பராக தெரியுது. இப்போ அத்தை எடுத்துட்டேன்னா உனக்கு நல்லா தெரியும். இங்கே நின்று மசாலா போடுங்க. இங்கே பாரு, நல்லா வைக்கிறேன். நல்லா ரொம்ப மைல்டாக போட்டுருக்காங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு ரவுண்டு வந்து நம்ம பன்னீர் வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், ஒரு செட் ஆஃப் பன்னீர் அப்படியே டம்பாக வச்சிட்டோம். ஸோ ஆரிகா வந்து பியூர் வெஜ்ஜு, ஸ்னேகாவும் வந்து சிக்கன் சாப்பிட மாட்டாங்க. அதனால் அவங்களுக்காக பன்னீர் ரெடி பண்ணியிருக்கோம் அண்ட் கார்ன் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும்.
பா கைக்கு நல்லா இருக்குது ஆனால் உடம்புலாம் குளிருது. ஃபயர் கேம்புக்கு ஓடியில் அவனை பா சரியான குளிருது. எப்படி இருக்கு? இப்போ அந்த புகை வேறு எதிர்க்க நம்ம மூஞ்சிலே அடிக்கிறதுனால கண்ணு வேறு எரியுது. இந்த குளிருக்கு அதுவும் பரவாயில்லன்ட்டு இங்கே உட்காந்துட்ருக்கோம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ பன்னீர் வந்து நம்ம தனித்தனியாக கீழே வச்சதெல்லாம் பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. பாருங்க, பக்காவாக ஆகிடுச்சு பன்னீர். செம்ம சாஃப்டாக இருக்குது பன்னீர். கேப்சிகம், ஆனியனு பாருங்க. பன்னீர் மட்டும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்களேன். இங்கே பாருங்கள். ஆக்சுவலாக இந்த பன்னீரை என்னை எடுத்து சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. நானே திருப்பி தன்மை எடுத்து சாப்பிட்றேன். டேஸ்ட்டு டாப்பாக இருக்கும். கிரீன் சட்னி பார்த்தீங்கன்னா எனக்கு ஊட்டுன்னு பார்த்தா பாசமா. அப்பனா நீ அவங்க வர வரைக்கும் வெயிட் பண்ணிருக்கணும். எப்படி இருக்கு? யம்மி, சூப்பராக இருக்கு. இந்த கிளைமேட்டுக்கு அப்படியே சுட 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 சாப்பிடுவோம். எதமாக இருக்கு. சீரியஸாக இதை பாருங்களேன், அடுப்பில் இருந்தது கையில் பிடிச்சா கூட பெருசாக எனக்கு சூடு தெரில. அந்த மாதிரி இருக்குது. குளிர் அவ்வளோ மறுத்து போயிருக்கு. தம்பிக்கு பாசமாக சூப்பராக இருக்கு சட்னி. ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு வந்து சிக்கன் ரெடி பண்ணலாம். சிக்கன் நம்ம ஐட்டம் வந்துடுச்சு இப்போ தான். சரியான புகை கறி கூட சாஃப்டாக தான்டா இருக்குது விக்கி. எனக்கு அப்படியே டெம்ட் ஆகுது இந்த சிக்கனு. அந்த வாசனையும் ஐயோ. அண்ட் நம்மளுக்கு ஃபுல்லாக இங்கே ஹெல்ப் பண்ணது நம்ம அண்ணன் தான். ஸோ இப்போ சரி, நெக்ஸ்ட்டு சிக்கன் ரெடி ஆகணுன்னே டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நீ கம்முனருமே, அவங்க அதெல்லாம் காதில் கேட்டாங்கன்னா அவங்களே தலையில் வச்சுப்பாங்க. வெங்கடேஷ் பட் சாரா தாமு சாரா நீங்க? இந்த மசாலா எப்படி சார் போட்டீங்க கொஞ்சம் சொல்லுங்க. அதை போட்டவங்கள போய் தான் கேட்கணும். இந்த மசாலா எப்படி சார் போட்டீங்க கொஞ்சம் சொல்லுங்க சார். ஜஸ்ட் கையால தான் போட்டோம். எதால? ஆமா, காஸ்ட்லி பிரஷ். கொடைக்கானல்ல வந்து எங்களுக்கு பிரஷ் கிடைக்கல. இது நான் தான் பண்ணேன். எல்லாரும் அங்கிருந்து காரி மொழிங்க கொஞ்சம். பிரஷ் கிடைக்கலன்ட்டு இங்க பாருங்க, நான் எவ்வளவு திறமையா இதை பண்ணிருக்கேன். இரு என்ன போட்டா கொல்றீங்கடா. இந்த குளிர் வேற ஒரு கொல்லுது, நீங்க வேற பேசியா இருக்கிறீங்க. ஓகே, ஃபைனலா வந்து நம்மளுக்கு சிக்கன் வந்துச்சு. இன்னும் சில பீஸ்ல வேக வேண்டியது இருக்கு. வெந்த பீஸ் வரைக்கும் எடுத்துரும். அது கூட மயோனைஸ் வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாருங்க, வெந்துச்சுண்ணா நல்லாவே சில பீஸ்லாம். பாருங்க, செம்ம. ஆமாண்டா, செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குடா. சூடாக இருக்குடா. BBQ at Kodaikanal. கரெக்டாக இருக்குண்ணா சால்ட் எல்லாமே. வாவ், சீரியஸாக பக்காவான டேஸ்ட்டு. ஸோ மயோனைஸையும் க்ரீன் சட்னியை டிப் அடித்து ஒரு வாய் பாருங்க. வாவ், நடுங்குது. வாவ், எப்படின்னா உனக்கு குளிரவே இல்லையாண்ணா?
ஆ பழகிடுச்சுங்க. தலைவர் லைட்டாக கூட அசர மாட்டாரு. நானும் எங்கேயாவது அசருவாருன்னு பார்க்குறேன். ஃபைனலாக இந்த பாபிக்யூ அண்ட் கேம்ப் ஃபயர் வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணோம். ஸோ இது மாதிரி நீங்களும் கொடைக்கானல் வந்தீங்கன்னா இது மாதிரி பக்காவாக செட் பண்ணிவிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். தட்ஸ் ஆல் அபவுட் இட். See you guys in another great video. Until then, bye bye from Vicky. ப்ளீஸ் டூ லைக் ஷேர் கமெண்ட். மறக்காம மாட்டோ கிராக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களை வந்து ரீச்சா. பாய் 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 பாய். அண்ட் இதுக்கு அடுத்ததாக வீடியோஸ் வந்துட்டுருக்கு. ஸோ ப்ளீஸ் ஸ்டே டியூன். கொடைக்கானல் சீரியஸ்க்கு அப்படியே ஃபாலோ ஆகிட்டு இருக்கோம். ஏன்னா நாங்கள் இன்னும் நெக்ஸ்ட்டு 3 டேஸ்க்கு இங்கே தான் இருக்க போகிறோம்.